வெல்கம் டு சனா ஆஸ்ட்ரோ. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? 30 நாள் 30 வகையான ஹெல்த்தியான சூப் வகைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கொள்ளு பருப்பு சூப். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள்: கொள்ளு பருப்பு 1/2 கப், பூண்டு பல் 5, தக்காளி 2, மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், துவரம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 சிட்டிகை, கொத்தமல்லி தழை 1 கைப்பிடி, தாளிக்க நல்லெண்ணெய் தேவைக்கேற்ப, கடுகு 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், கறிவேப்பிலை 1 கொத்து, காய்ந்த மிளகாய் 2. Ingredients: black gram 1/2 cup, garlic cloves 5, tomatoes 2, pepper 1 teaspoon, cumin seeds 1 teaspoon, black gram 2 tablespoons, cumin powder a pinch, coriander leaves a handful. For seasoning, sesame oil as required, mustard 1/2 teaspoon, turmeric powder 1/2 teaspoon, curry leaves a bunch, dried chilies 2. செய்முறை: முதலில் ஒரு வாணலியில் எண்ணெய் விடாமல் கொள்ளு பருப்பை சிவக்க வறுத்துக் கொள்ளவும். பின் அத்துடன் பூண்டு பல், தக்காளி, மிளகு, சீரகம் மற்றும் துவரம் பருப்பு சேர்த்து மிக்சியில் நன்கு அரைத்துக் கொள்ளவும். அரைத்த கலவையில் 5 டம்ளர் தண்ணீர் சேர்த்து நன்கு கரைத்துக் கொள்ளவும். வாணலியில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து கரைத்து வைத்த கலவையை ஊற்றி நன்கு கொதிக்க விடவும். நன்கு கொதித்ததும் அடுப்பிலிருந்து இறக்கி தேவையான அளவு உப்பு சேர்த்து அத்துடன் கொத்தமல்லி தழை தூவி பரிமாறலாம். Recipe: First, roast the dal in a pan without adding oil. Then add garlic cloves, tomatoes, pepper, cumin seeds and urad dal and grind them well in a mixer. Add 5 cups of water to the ground mixture and mix well. Pour a little sesame oil in the pan and when it is hot, add mustard seeds, dried chilies, curry leaves, turmeric powder and coriander powder and mix well. Let it boil well. Once it boils well, remove from the stove. Add required amount of salt and sprinkle coriander leaves and serve. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்தி லிவிங் லைஃப் ஸ்டைலுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, take care.